ഫിഷിംഗ് ലൊക്കേഷൻ ഇന്ത്യക്കാല പാലത്തിൻ്റെ അടിയിൽ. ബ്ലീച്ചിങ് പൗഡർ அண்ணா அப்படி இல்லை, சைடில் வீத்த சொல்லி என்னன்னா சைடில் வீத்தும் போது உள்ளே இருக்க மீனும் கூட வெளியில் வரும். நான் வீடியோ எடுக்கு அரிச்சு பிடிச்சணும்ண்ணா குறையா அந்த சுண்ணாம்பு இது இந்த சைடில் உள்ள மீன் இந்த மாதிரி நடு வெள்ளத்துல வரும். அப்படி அங்கே வீத்தி கொடு, அடைச்சி வீத்தி கொடு. அப்போ அங்கே கூடுதல் போய் அந்த சூடில் அங்கே ஏறாது. கலக்கின எஃபெக்ட் வந்துட்டு கலங்கின அதுக்கு எஃபெக்ட் குறையும், அதுக்கு எஃபெக்ட் குறையும், வேற ஒன்றும் இல்லை. ப்ளீச்சிங் பவுடர் கலக்க மாட்டேன், கொஞ்சம் நேரம் விட்டுருப்பேன். என்னென்னா அது மொத்தம் நீர் அங்கே ஒரு பஞ்சரை பதக்க பாரு வருது. அகஸ்ட் இறங்க மாட்டேன். இப்போ நீ பக்கெட் வச்சு நாங்கள் நிற்காது அப்படியே எப்படி பண்ணுவோம். நம்ம போய் இறங்க இல்லைங்க தீரு தொடங்கியில்லை ஒன்று. அண்ணா அண்ணா நேரு பார்க்க நீடு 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 மக்க ஒரு அரிப்போல் எடுத்துட்டாங்க. எனக்கு சின்ன காய்க்கிறேன் இது அரிப்போல் உண்டு எல்லாம் நக்கி எடுக்கிறாங்களே. வெட்டது யார்கிட்ட இருக்கு? அவரு கண்ணு காணாது தேலியா இருக்கும் பாத்துருத்துரு. அப்படி பிடிச்ச அப்படியா நான் அடிச்சு அடிச்சேன்னு அங்கே குறை நேரம் கழிஞ்சா அதை அப்படி பிடிச்சலாம். நேரு நேரு பேக்ல இருக்கு. நேரு நேரு அது அதுக்கு அடியாச்சு. அது இந்த விக்கி கைண்ட் எடுத்துரு. அது சாப்பிட முடிஞ்சு தூக்கிடு. நைஸ் கேட்சா இதுங்கன்ற நேரு கரையில் சாடுது. அவன்கிட்ட விடுறா. பாய் பாய் பாய். ஒரு பக்கெட் இல்ல, 2 பக்கெட் எடுத்து கையில வச்சிருக்க. நீர் நீர் இவனி கிறுக்குற அகசி நீர் வெட்டி பிச்சு அது மாதிரி பாவங்கள. பக்கெட் எடு எடு. அகசி இந்த நொட்டு அது வேறல, இது வேற நேர் வெட்டே படல.
எங்க எடுத்துருக்கா அங்க எடுத்துறாரு நந்து பேக்கரி நந்து അവിടെ എടുത്തിരുന്നു நந்து ஒரு நல்ல வஞ்சல் எடுத்து അവിടെ எல்லாம் பந்து தயாரா இருக்கு கையில குறைய வலுதெல்லாம் அரிச்சு பிடிச்சேன்னா അരിപ്പോലെ ഉണ്ട് ഇപ്പൊ മാട്ട് ഒരാളെല്ലാം ഉള്ള നിൽക്കുന്നുണ്ട് ഇട് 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 ഇവൻ തല വെട്ടി ഇടുതാൻ പോലെ തരുതല്ലപ്പോ അകർഷണ അതെട് അതെട് ഒരാളടേ ഞാൻ പോകുമ്പോഴേ ഞാൻ പോലെ ഇവൻ വരുന്നുണ്ട് പിന്നെ ബാക്കിലുണ്ടോ ഒന്ന് നേര് കൈലിയാക്കും ആ നേരെ സ്നാക്സ് ഓന ബാക്കിലുണ്ട് അത് പോച്ച് ഇതാണ്ട് ഓനെ ബാക്കിൽ അടക്കറ നേരെ നിർത്തിട്ട് ഇഞ്ചുണ്ട് അത് നീക്കോളി പഠിച്ചോ എടുത്തൊരു കിണ്ട് എടുത്ത് അങ്ങനെ ഇടണം അത്ര തന്നെ ചെറുതല്ലേ അത് വളർത്തിയ അതില് വേണ്ട അതില് വേണ്ട പറ്റുണ്ടോ ഇതൊന്ന് കെട്ടി എടുത്തുണ്ടെങ്കിൽ எப்ப முடியும் இப்ப கலக்கு பாதி ராவில ബ്ലീച്ചിങ് പൗഡർ വെയിലില്ല ചൂടാവാനാ அதுக்கு பவர் പിടിടാ നീ പിന്നെ പിടിച്ചകത്ത് പറ്റുണ്ടേ പിടി കടിക്കൂലടാ பொடிகளைக்கு ஒரு ஸ்டெப் பிடிச்சாச்சு அதுக்கு பிறகு மோட்டர் வச்சு மொத்த தண்ணியை அடித்து வெட்டிக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம் வரலாமா ஓகே யூடியூப்ல வரோம் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் போட்டிருக்கோம் കുഞ്ചു ബ്ലാങ്ക് കുഞ്ചു കര രണ്ടുള്ളത് അടിച്ച് கண்ணா எந்த பிடிக்கல
வீடியோ 10 நிமிஷத்தை தாண்டி போயாச்சு. அதனால் பார்ட் வீடியோ போடுவேன். பார்ட் வீடியோவும் நான் போடுவேன். பார்ட் 2ல் இதுக்கு பிறகு மீன் பிடிக்கிறது எல்லாமே, மீன் பிடிச்சது எல்லாமே பார்ட் 2 வீடியோவில் கரெக்டாக போடுறேன். ചൊട്ടവള അവർക്ക് കൊടുത്തില്ലേ കുറച്ച്? സൈസ് മീൻ എടുത്തിട്ടാ. ഓ അലക്സ് വാ. ഓ ഇന്ന് ആരില്ല വിളിച്ചത്? ഇന്ന് വിളിച്ചത് അങ്ങ് അഗസ്റ്റിനിട്ട് നെയ് യാരെയും വിളിച്ചില്ലേ? രാജേഷ് വിളിച്ചില്ല. അവനെ പ്രദേശം ഇവിടെ നമ്മൾ ആരില്ല, കീഴ ആരില്ല, പാലത്തിലുണ്ട്.